Hello friends, welcome to Kumari Pani Charal channel. இன்னும் நம்ம சேனல்ல எப்படி சிக்கன் தம் பிரியாணி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிக்கன் தம் பிரியாணி பண்ணுறதுக்கு நான் 1 kg வந்து க்ளீன் பண்ண சிக்கன் வந்து எடுத்துருக்கிறேன். சிக்கன் வந்து கொஞ்சம் பெரிய பீஸாக வந்து எடுத்துக்கோங்க. இங்கே தான் பிரியாணி பண்ணும்போது அந்த பீஸ் வந்து பெருசாக இருக்கும். அது கூட வந்து ஒரு 4 பச்சை மிளகு, இஞ்சி பூண்டு சேர்த்து அரைச்ச ஒரு 2 டீஸ்பூன் வந்து விழுது வந்து அது கூட வந்து சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் வந்து சில்லி பவுடர், 2 டீஸ்பூன் வந்து கொத்தமல்லி பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் வந்து சேர்த்த அப்புறமா வந்து ஒரு அரை டீஸ்பூன் மாதிரி மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. தேவைக்கேற்ப வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து 1 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறமா வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து ஒரு 1 மணிலேருந்து ஒரு 2 மணிக்கூர் வந்து நல்லா வந்து ஊறணும். ஊறும்போது டேஸ்ட் வந்து அதிகமாக வந்து இருக்கும். மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வேணும்னாலும் நீங்கள் ஊற வந்து வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலும் ஒரு 2 hours வந்து வச்சுக்கோங்க. பிரியாணிக்கு தேவையான ரைஸ் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நான் 2.5 கப்பு ரைஸ் வந்து இன்றைக்கி எடுத்துக்கிறேன். அது 30 நிமிஷம் வந்து தண்ணியில் ஊற வச்சு அது கூட 2 கிராம்பு, ஒரு பே லீவ்ஸு, கொஞ்சமாக வந்து ஒரு டீஸ்பூன் மாதிரி வந்து ஆயில் வந்து விட்டு ஒரு 75 to 80% வந்து ரைஸ் குக் ஆகுற மாதிரி வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம வந்து தம் பிரியாணி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேவையான சாதனங்களை எல்லாம் வறுத்து வந்து எடுத்துக்கலாம். அதுக்காக வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அடிக்கனமான பேன் எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து இதே பேனில் வந்து நம்ம வந்து பிரியாணி வந்து பண்ணிக்கலாம். 2 டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு வந்து ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து ஆயிலும் நெய்யும் வந்து ஹீட் ஆன அப்புறமா அது கூட வந்து தேவையான அளவு கேஷ்யூ நட்டு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கேஷ்யூ நட் வந்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆன அப்புறமா அது கூட வந்து கொஞ்சம் உலர்ந்த முந்திரியும் இட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து அதை வந்து தனியாக வச்சுக்கலாம். ஃப்ளேமை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து இதே ஆயிலில் தான் வந்து நம்ம வந்து இனி பிரியாணி பண்ணணும். நம்ம ஃபஸ்ட்டே வந்து ஹை ஃப்ளேமில் வந்து வச்சு எடுக்கும்போது தீஞ்சு போயிடுச்சுன்னா அந்த ஸ்மெல் வந்து அந்த இதில் இருக்கும். நம்ம பிரியாணி பண்ணும்போது டேஸ்ட் நல்லா இருக்காது. அதே சேம் ஆயிலில் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து சின்னதாக ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன் மெலிசாக. அதை வந்து நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த அளவு பிரியாணி பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வெங்காயம் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து 2.5 கப்பு ரைஸ்க்காக வந்து பண்ணுறேன். அதனால் வந்து நான் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். ஏன்னா வந்து இதுதான் வந்து நம்ம கார்னிஷிங் பண்ணக்கு வந்து தம் பிரியாணிக்கு கார்னிஷிங் பண்ண வந்து தேவைப்படும். ஆனியன் வந்து நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆகுறது வரை நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனால் மட்டும்தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஆனியன் வந்து ஃப்ரை ஆன அப்புறமா அதே சேம் பேனில் வந்து மசாலா வந்து நம்ம ஆட் பண்ணலாம். ஒரு 2 ஏலக்காய், ஒரு 2 கிராம்பு, ஒரு ஸ்டார் ஆனிஷ், அப்புறமா ஒரு பே லீவ்ஸு, ஒரு அரை டீஸ்பூன் மாதிரி சீரகம், அப்புறமா ஒரு 3 to 4 நம்பர் வந்து ஸ்லைஸ் பண்ண பெரிய வெங்காயம் வந்து அது கூட வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாமே வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுறது வரை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வெங்காயம் வதங்க வந்து உப்பு வேணுனாலும் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கும்போது கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம சிக்கன் வந்து ஊற வச்சுருக்குறோம். அதுலேயும் வந்து நம்ம வந்து உப்பு வந்து ஆல்ரெடி ஆட் பண்ணியிருக்கிறோம். அதனால் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்து
நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். நல்ல பொன்னிறமாக வதங்குறத வரை வதக்கி எடுத்துக்கோங்க. பொன்னிறமாக வதங்கின அப்புறமா அது கூட கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, அதுக்கப்புறமா கொஞ்சம் பூண்டு, இஞ்சி எல்லாமே சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதோட அந்த பச்சை வாசனை போகிறது வரை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு மினிட் வதக்கி விட்டுக்கோங்க. அது கூட ஒரு பெரிய சைஸ்லான ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. சின்ன தக்காளி சேர்த்துக்கிட்டிங்கன்னா 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பெரிய சைஸில் உள்ள ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கின அப்புறமா அது கூட நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிற அந்த சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் நான் ஒரு 1 hour முன்னாலே இது ஊற வச்சு எடுத்துக்கிறேன். அதே சிக்கனை சேர்த்துக்கலாம். அதை தண்ணி எதுவுமே விடாமல் இந்த ஆயிலே கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். ஆயிலே வதக்கி எடுக்கும்போது தான் அதோட டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நம்ம சிக்கன் கொஞ்சம் வேகிற அளவு நம்ம ஆயிலே வதக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா சிக்கன்லேருந்து தண்ணி விடும். நம்ம தயிரெல்லாம் சேர்த்து தான் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதனால் தண்ணி விட தேவையில்லை. ஒரு 5 minutes அந்த ஆயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் ஒரு லிட் இட்டு நம்ம அந்த சிக்கனை வதக்கி எடுக்கலாம். அதுக்கப்புறமா அது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, அப்புறமா கொஞ்சமாக புதினா இலையும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலையும் புதினா இலையும் சேர்த்துக்கோங்க. அதுதான் பிரியாணிக்கு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் மசாலா போடும்போதே அரைச்சி சேர்த்துக்கிறோம். ஆனால் கொஞ்சம் கூட கொத்தமல்லியும் புதினா இலையும் நம்ம சேர்க்கும்போது அது நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கப்புறமா ஒரு 3 to 4 teaspoon மாதிரி தயிர் சேர்த்துக்கோங்க. தயிரெல்லாம் சேர்த்தப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தயிரெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் தண்ணி எதுவுமே சேர்க்கவே இல்லை. ஆயிலே தான் வதக்குறேன். ஒரு 10 to 15 minutes லிட் இட்டு க்ளோஸ் பண்ணி இந்த சிக்கனை நல்லா ஆயிலே வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ ஒரு 50 to 70% சிக்கன் வெந்து கிடைக்கும். சால்ட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சால்ட்டு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லிட்டிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வேக வச்சாலும் இன்பிட்வீன் ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. இங்கே தான் சிக்கன் வேகும். ரொம்ப கிளறக்கூடாது, இல்லை ஏன்னா பீஸ் எல்லாம் உடஞ்சி போயிடும். அப்புறமா ஒரு 2 டீஸ்பூன் மாதிரி பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. பிரியாணி மசாலா உங்கள்கிட்ட இல்லைன்னா கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 1/4 கப்பு மாதிரி தண்ணி விட்டு அதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. நான் ஒரு 1/4 கப்பு மாதிரி தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். தண்ணி கொதிச்ச அப்புறமா ரைஸ் லேயர் பண்ணுறதுக்கு அதுக்கு மேலே போடுங்க. நம்ம தண்ணி ஆட் பண்ணலைன்னா நம்ம அடியில் சிக்கன் அடி பிடிச்சிரும் நம்ம தம் பிரியாணி பண்ணும்போது. அதனால் 1/4 கப்பு தண்ணி நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். அது கூட ஒரு 75% ஆல்ரெடி நம்ம குக் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அந்த பாஸ்மதி ரைஸ் லேயர் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நான்
ஒரு 2 லேயராக வந்து பண்ண போகிறேன். உங்களுக்கு வேணும்னா வந்து நீங்கள் ஒரு லேயராக கூட வந்து பண்ணலாம். அடியில் வந்து சிக்கனும் மேலே வந்து ரைஸும் மட்டும் போட்டு ரைஸும் அந்த நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்க எல்லா திங்ஸுமே போட்டு வந்து நம்ம லேயர் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் நான் வந்து 2 லேயராக வந்து என்கிட்ட ரைஸ் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நான் 2 லேயராக வந்து நான் போட்டு எடுத்துக்கிறேன். ஒரு லேயர் ரைஸ் போட்ட அப்புறமா வந்து கொஞ்சமாக புதினா இலை, கொஞ்சமாக மல்லி இலை, அதுக்கப்புறமா வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லை அந்த கேஷ்யூ நட்டும், கொஞ்சமாக முந்திரி பழத்தோட இதுவும், அப்புறமா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கிற ஆனியனில் வந்து கொஞ்சம் போட்டு நம்ம லேயர் பண்ணிக்கலாம். நம்ம வந்து 2 லேயராக வந்து பண்ணும்போது கொஞ்சம் கூட டேஸ்ட் வந்து அதிகமாக வந்து இருக்கும். ஏன்னா வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கிற அந்த திங்ஸ் வந்து நம்ம டிவைட் பண்ணி போடும்போது அது வந்து அதுக்கப்புறமா வந்து தம் பிரியாணி பண்ண அப்புறமா வந்து நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் வந்து நான் வந்து 2 லேயராகவே பண்ணுறேன். ஒரு லேயர் வந்து போட்ட அப்புறமா வந்து அதுக்கு மேலே வந்து 2வது லேயர் வந்து ரைஸை வந்து போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி கொஞ்சம் ரைஸை வந்து கொஞ்சம் அமுக்கி விட்டுக்கோங்க. 2வது லேயர் வந்து ரைஸை வந்து ஃபுல்லாக இட்ட அப்புறமா நம்ம எப்படி வந்து ஃபஸ்ட் லேயருக்கு வந்து நம்ம தம் பிரியாணி பண்ணும்போது போட்டோமோ அதே மாதிரி கார்னிஷிங்காக கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சமாக புதினா இலை, அதுக்கப்புறமா வறுத்து வச்சிருக்கிற முந்திரி, திராட்சை பழம், அதுக்கப்புறமா வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அந்த ஆனியனை வந்து அது கூட வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டாவது லேயர் வந்து எல்லாமே போட்ட அப்புறமா வந்து ரைஸோட அந்த ஓரத்தில் வந்து 1 டீஸ்பூன் மாதிரி 1 to 2 டீஸ்பூன் மாதிரி வந்து நெய் வந்து விட்டுக்கோங்க. நெய் விடும்போது சைடில் வந்து அடி பிடிக்காது. நெய் வந்து சேர்த்த அப்புறமா அதுக்கு மேலே வந்து ஒரு அரை லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்க்கும்போது ரைஸுக்கு நல்ல டேஸ்ட் வந்து இருக்கும். எல்லாமே சேர்த்த அப்புறமா வந்து ஒரு நல்ல அடிகனமான மூடி இட்டு அதுக்கு மேலே வந்து வெயிட் வச்சு ஒரு 15 to 20 மினிட்ஸ் வந்து குக்கர் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 15 to 20 மினிட்ஸ் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்ச அப்புறமா வந்து ஃப்ளேமை வந்து ஆஃப் ஆக்கிட்டு ஒரு 30 மினிட்ஸ் வந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. சுவையான தம் பிரியாணி, சிக்கன் தம் பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா என் சேனலில் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.